வணக்கம் அண்ட் வெல்கம் டு நோ கர்மா ஃபுட் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாவக்காய் சிப்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நான் ஒரு பாவக்காய் எடுத்து சர்க்கிளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் நீங்கள் க்ளீனாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த பாவக்காய் கூட நான் 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை மேங்கோ பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, 1 துளி மஞ்சள் தூள், 1 துளி பெருங்காயம். இதெல்லாம் சேர்த்து நான் லைட்டாக தண்ணி தெளித்து நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். தண்ணி ஜஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இந்த மாவெல்லாம் அப்படியே இந்த பாவக்காய் கூட கோட் ஆகிற அளவுக்கு லைட்டாக தெளித்தா போதும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த பாவக்காயெல்லாம் நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அந்த பாவக்காயை நம்ம பொரிச்சு எடுக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே அந்த பாவக்காயெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பாவக்காய் சிப்ஸ் ரெடி. பாவக்காயே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த சிப்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களுக்கு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நோ கர்மா ஃபுட் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.